ஹாய் ஆல் வெல்கம். இந்த செஷனில் எதை பற்றிய தகவலை பேச போகிறோம்னாக்கல இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு மிக மிக முக்கியமான டாப்பிக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அடிப்படையான அறிவுகளை நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டியது ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 குரூப் 2 குரூப் 4 போன்ற தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் யூனிட் 1 அந்த யூனிட் 1ல் பார்த்தீங்கன்னாக்கில் அண்டம் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸ் அண்டம் அல்லது சில புத்தகங்கள் பேரண்டம் கேலக்சிஸ் அப்படின்ற பேரும் கொடுப்பாங்க. இது தொடர்புடைய இன்ஃபர்மேஷன்ஸை நாம் இந்த வகுப்பில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த பாடம் தொடர்பாக மாணவர்கள் எங்கே ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரசு பாடப்புத்தகங்களில் 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்தியா இன்றைய தினத்தில் எந்த அளவுக்கு யூனிவர்ஸ் இந்த அண்டத்தினுடைய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கு, குறிப்பாக இஸ்ரோ தொடர்புடைய தகவல்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதே போன்ற 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்த யூனிவர்ஸை பற்றிய பேசிக்கான இன்ஃபர்மேஷன் அடிப்படையான தகவல்கள் கொடுத்துருக்காங்க. நமக்கு யூனிவர்ஸ் அப்படின்றது எது, அதுக்குள்ளே யார் யாரெல்லாம் இருக்காங்க, இது பற்றிய தகவலெல்லாம் நாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வாங்க நேரடியாக நம்ம பாடத்திட்டத்துக்குள்ளே போவோம். இந்த யூனிவர்ஸ் அப்படின்றத பற்றி பேசணுன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இந்த இமேஜ் உங்களுக்கு கிளியராக இருக்கணும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் அப்படின்றது எப்படி தோன்றியது, இந்த உலகத்தில் மையப்பகுதியில் யார் இருக்காங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோள்கள் எல்லாம் எப்படி ஒரு பொருளை சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றிய நிறையா கான்ட்ராவர்சி எல்லாம் இருந்தது. அந்த வகையில் முதல்ல நமக்கு 2 அறிவியல் அறிஞர்கள் 2 இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்க. என்ன அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா, ஒன்று ஜியோசென்ட்ரிக் மாடல், தமிழில் புவி மைய மாதிரி அல்லது எர்த் அட் த சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி தான் இந்த உலகம் அல்லது இந்த பிரபஞ்சத்தினுடைய மையத்தில் இருக்காங்க அப்படின்றது தான் முதல் கொள்கை. கொஞ்ச காலம் போன பிறகு இல்லை, பூமி கிடையாது, இந்த பிரபஞ்சத்தினுடைய மையம் அப்படின்றது யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு சூரியன், ஹீலியோ அப்படின்ற சொல்கிறாங்க. அதனால் 2வது மாடலுக்கு ஹீலியோசென்ட்ரிக் மாடல், நமக்கு சூரிய மைய மாதிரி அப்படின்றது. இந்த 2 டாப்பிக்கை பற்றிய கொஷின்ஸும் நமக்கு ஆஸ் யூஷுவலாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யார் இதை ப்ரப்போஸ் பண்ணவங்க, எந்த தியரி, நமக்கு ஜியோசென்ட்ரிக் மாடலை ப்ரப்போஸ் பண்ணவங்க யார், 2வது ஹீலியோசென்ட்ரிக் மாடலை ப்ரப்போஸ் பண்ணுறவங்க யார். ஹீலியோசென்ட்ரிக் மாடல் அப்படின்றது மையத்தில் யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு ஹீலியோ, மறந்துடாதீங்க, ஹீலியோ அப்படின்றது சன்னு. ஏன் சார் சன்னுனாக்கல, சன்னில் இருக்கக்கூடிய கேஸஸில் யார் இருப்பாங்க, ஹீலியம் அப்படின்ற கேஸ் இருக்குது. அதனால் ஹீலியம் என்ற கேஸ் இருக்கிறதுனால ஹீலியோசென்ட்ரிக் மாடல் அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு உண்டான நிமோனிக்ஸாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜியோ அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம், பூமி. அதனால் பூமியின் மையப்பகுதியில் இருக்கும் மற்ற கோள்கள் எல்லாமே பூமியை சுற்றி வந்துட்டுருக்காங்க அப்படின்ற சொல்கிறது என்ன மாடல் அப்படின்னு கேட்டால் நமக்கு ஜியோசென்ட்ரிக் மாடல். ஃபஸ்ட்டு இந்த கொள்கையை சொன்னவங்க யார் அப்படின்றத பற்றி பேசணும். அதுக்கு முன்னாடி இந்த டயக்ராமை நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஜியோசென்ட்ரிக்கில் சூரியன் மையத்தில் இருக்கும், அதை சுற்றி மற்ற கோள்கள் எல்லாமே சுற்றி வந்துட்டுருக்காங்க. நமக்கு ஹீலியோசென்ட்ரிக்கில் மையப்பகுதியில் யார் இருப்பாங்கன்னா சன் இருப்பாங்க, அதை சரவுண்ட் பண்ணி மற்ற பிளானட் கோள்கள் மற்றும் நமக்கு ட்ரஃப்ட் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம், குள்ளக்கோள்கள் குறுங்கோள்கள் இது எல்லாமே சுற்றி வரும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துக்குவோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பேச வேண்டியது ஜியோசென்ட்ரிக் மாடல், நமக்கு புவி மைய மாதிரி. அந்த புவி மைய மாதிரியை சொன்னவர் யார் அப்படின்னு பார்ப்போம். ஜியோசென்ட்ரிக் மாடல் அப்படின்றது நமக்கு எந்த இன்ஃபர்மேஷன் யார் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு சூரிய குடும்பம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த சூரிய குடும்பத்தினுடைய மையம் அல்லது பிரபஞ்சத்தினுடைய மையமாக யார் இருக்காங்கன்னாக்கல நமக்கு பூமி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் என்ன மாடல், நமக்கு ஜியோசென்ட்ரிக் மாடல் அல்லது ஜியோசென்ட்ரிசம் அப்படின்ற பேர் கொடுக்குறோம். 2 வார்த்தை, ஜியோசென்ட்ரிக் மாடல் அல்லது ஜியோசென்ட்ரிசம் அப்படின்னு பேர் கொடுக்குறோம். இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த யூனிவர்ஸினுடைய சென்டராக யார் இருக்காங்க, நமக்கு பூமி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால், இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை சொல்கிற ஒரு கிரீக் பிலாசபர், கிரேக்க தத்துவ ஞானி, கிட்டத்தட்ட 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த டாலமி அப்படின்ற சயின்டிஸ்ட் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு, இந்த பிரபஞ்சம் அப்படின்றது ஒன்று இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நிறைய யார் இருக்காங்க, சூரியன் இருக்குது, நிறைய நிலவுகள் மூன் இருக்காங்க, நிறைய ஸ்டார்ஸ் நட்சத்திரங்கள் இருக்காங்க, அதே மாதிரி so many planets கோள்கள் எல்லாம் இருக்குது.
இந்த கோள்கள் எல்லாமே யாரை மையமாக கொண்டு சுற்றி வந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டால் பூமியை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த பூமியை என்ன பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க, சுற்றி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு இப்படி புரியறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஐடியாவை சொல்கிறோம். புரிஞ்சிக்க முடியுதா பாருங்கள். நீங்கள் ஒரு கோவிலுக்கு விசிட் பண்ணுறீங்க. கோவிலோட விசிட்டில் யார் இருப்பாங்க, நமக்கு கர்ப்பகிரகம் அப்படின்றது இருக்கும். கோவிலுடைய மையப்பகுதியில் நமக்கு மூலவர் அப்படின்ற இருப்பார். அந்த மூலவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், அந்த மூலவரை வந்து நம்ம சுற்றி வந்துட்டுருப்போம். அதுபோல் மூலவரை பூமியாக வச்சுக்கிட்டு அந்த மூலவரை சுற்றி வரக்கூடிய ஆட்களாக யார் இருப்பாங்கன்னா மூன், நிலவுகள், சன்னு, சூரியன், அதே போல் அதர் பிளானட்ஸ் மற்ற கோள்கள் எல்லாமே இயங்கும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை உலகத்தில் ஆரம்பத்தில் சொல்கிற ஒரு டாலமி அப்படின்ற சயின்டிஸ்ட். இதை சொன்ன பிறகு அந்த நூற்றாண்டில் 2ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நெருங்குது. எந்தவித இன்ஃபர்மேஷனும் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவு இல்லை. அதுக்கு அடுத்தது 5ஆம் நூற்றாண்டு அப்படின்றத ரீச் பண்ணும் பொழுது இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு அறிவியல் அறிஞர், வானியல் அறிஞர் அப்படின்னு சொல்லணும், ஆஸ்ட்ரோனர் யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு ஆரியபட்டா அப்படின்றது தெரியும். இந்த ஆரியபட்டா என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தத்துவ ஞானியும் கூட, வானியல் அறிஞரும் கூடவே வந்து அவர் சில மேத்தமெட்டிஷியன், கணக்கியலாளரும் கூட. இவர் என்ன பண்ணுறாருன்னா சில கால்குலேஷன் எல்லாம் போட்டுட்டு, ஆமாம் இந்த 2ஆம் நூற்றாண்டில் டாலமி அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா, அவர் சொன்னது உண்மைதான். இந்த பிரபஞ்சத்தினுடைய மையமாக யார் தான் இருக்குது அப்படின்னு கேட்டால் பூமி தான் இருக்குது. இந்த பூமியை தான் மற்ற அனைவருமே சுற்றி கொண்டு வருகிறார்கள் அப்படின்றத டாலமி சொன்னதை இந்தியாவை சார்ந்த ஒரு வானியல் அறிஞர் ஆரியபட்டான்றவர் ஆமாம் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்னது உண்மை, அதனால் இதுதான் இயங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறார். பட்டு காலங்கள் உருண்டு ஓட ஓட இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றங்கள் அப்படின்றது நடக்குது. இந்த முக்கியமான மாற்றங்கள் பூமி இல்லை சூரியன் தான் மையத்தில் அப்படின்ற வருவதற்கு வித்திட்ட ஒரு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய புரட்சி எப்படி நடந்தது, ஏன் சொன்னாங்க, யாரால் இது நடந்தது அப்படின்னு கேட்டால் நமக்கு தொலைநோக்கி அப்படின்ற ஒன்று கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தொலைநோக்கி பற்றிய தகவல்களை நம்ம பேசுவோம். நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த தகவல் இருந்து 2வது டாப்பிக்குள்ளே என்ட்ராகும். 2வது டாபிக் யார் அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி நமக்கு ஹீலியோசென்ட்ரிக் மாடலுக்குள்ளே போவோம். இந்த ஹீலியோசென்ட்ரிக் மாடலை சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்னு சொல்கிறோம். நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் இவர் வந்து போலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு ஆஸ்ட்ரோனர், வானியல் அறிஞர். இவர் என்ன சொல்கிறாருன்னா டாலமி, ஆரியபட்டா இவங்க 2 பேரும் சொன்ன இன்ஃபர்மேஷன்லேருந்து கொஞ்சம் என்ன ஆகிறாருன்னா கருத்துக்களை மாற்றி சொல்கிறாரு. இல்லைப்பா, இந்த பிரபஞ்சத்தினுடைய மையத்தில் யார் இருக்காங்கன்னாக்கில் சூரியன் அப்படின்றது தான் இருக்குது. அந்த சூரியனை சுற்றி நிறைய வட்டப்பாதைகள், அந்த வட்டப்பாதைகளுக்கு இங்கிலீஷில் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்பிட்டெல்லாம் இருக்காங்க. அந்த ஆர்பிட்டில் தான் யார் எல்லாமே ரிவால்வ் ஆகிட்டுருக்காங்க, சுற்றி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு சூரியனை வந்து சுற்றி வந்துட்டுருக்காங்க அப்படின்ற கொள்கையை சொல்கிறவர் வந்து யார் அப்படின்னு கேட்டால் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ். ஸோ கேள்வி என்ன கேட்க போகிறாங்க, நமக்கு ஹீலியோசென்ட்ரிக் மாடலை ப்ரப்போஸ் பண்ணவங்க யார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க போகிறாங்க. ஆரியபட்டாவா, டாலமியா அல்லது நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸா அப்படின்ற கேள்வி கேட்க போகிறாங்க. நமக்கு ஹீலியோ அப்படின்னா சன்னு, அதனால் என்ன பேர் சொல்லணும், நம்ம நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்ற வார்த்தைக்குள்ளே வரும். இதுக்கு சொன்ன பிறகு நமக்கு யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்தில் நிறையா கோள்கள் எல்லாம் இருக்குது. அந்த கோள்களை பற்றிய இன்ஃபர்மேஷனெல்லாம் நம்ம அறிஞ்சிக்கணுன்ற சயின்டிஃபிக் இன்வென்ஷன், அறிவியல் கண்டுபிடிப்புக்கு வித்திடக்கூடிய நிறைய மாற்றங்கள் வந்து இந்த உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஒரு புரட்சியில் தான் ஒரு முக்கியமான புரட்சி யார் அப்படின்னு கேட்டால் டெலாஸ்கோப் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. எந்த வருஷம், யார் இந்த டெலாஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க, ஏன்னாக்கில் பூமி அப்படின்றது நாம் வாழக்கூடிய பகுதி, மற்ற கோள்கள், சூரியன் எல்லாமே நம்மளிருந்து பல மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்காங்க. அந்த மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை, அந்த ஆப்ஜெக்ட், அந்த பாடியை வந்து நமக்கு நியர்பையில், அந்த உருவத்தை நமக்கு பக்கத்தில் வச்சு அதை வந்து ஆராய்ச்சி செய்வதற்கு யார் முக்கியமான ஒரு உந்துதல் சக்தியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலாஸ்கோப் அப்படின்றது இருக்குது. ஸோ டெலாஸ்கோப் எந்த வருஷம் கண்டறியப்பட்டது அப்படின்னு கேட்டாக்கில் நமக்கு 1608வது வருஷம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. யார் கண்டுபிடிச்சவங்க அப்படின்னு கேட்டால் ஜோகன் லிப்பர்சே அப்படின்ற அறிவியல் அறிஞர் கண்டுபிடிக்கிறாங்க. மறந்துடாதீங்க, டெலாஸ்கோப் அப்படின்றது முதல்ல எந்த நாட்டை சேர்ந்த எந்த அறிஞர் வந்து கண்டறியப்பட்டார், யார் கண்டுபிடித்தார் அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த நமக்கு ஜோன் லிப்பர்சே அல்லது இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. லிப்பர்சே அப்படின்றவர் வந்து டெலாஸ்கோப் வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த இன்வென்ஷன் அப்படின்றது நமக்கு
ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துது. எதை பற்றிய சிந்தனை, எதை பற்றிய ஓட்டம், எதை பற்றிய ஆராய்ச்சியை வந்து மேலும் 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 நம்ம கற்றுக்கணுன்ற ஒரு உணர்வை நம்மக்கிட்ட ஏற்படுத்துது அப்படின்னா, வானத்தை பற்றியும் இந்த வானத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களெல்லாம் யார் யார் இருக்காங்க அப்படின்ற உணர்வுகளை நம்மளால் ஒரு ஈகர்னஸ் வந்து நமக்கு என்ன பண்ணி விடுதுன்னா ஸ்டிமுலேட் பண்ணி விடுது, தூண்டி விடுது. ஓகே, இவர் டெலாஸ்கோப்பை கண்டுபிடிச்சார். இவர் கண்டுபிடிச்ச டெலாஸ்கோப்பை முதல்ல வானியல் ஆராய்ச்சிக்காக யார் பயன்படுத்தினார் அப்படின்றத ஒரு கொஷின் கேட்பாங்க. இந்த கண்டுபிடிச்ச டெலாஸ்கோப்பை வந்து கலீலியோ கலீலி அப்படின்ற போலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இதை வந்து டிசைன் பண்ணுறாரு. எதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுறாரு? வானத்தில் இருக்கக்கூடிய பொருளை நான் பூமியில் உக்காந்துக்கிட்டு அதனுடைய ஆப்ஜெக்ட், அதனுடைய உருவத்தை நான் கணிக்கணும், அந்த உருவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் என்னால் பார்க்க முடியணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணுறாரு. ஸோ டெலாஸ்கோப்பை வந்து இன்வென்ஷன் பண்ணவர், கண்டறிந்தவர் அப்படின்னு கேட்டால் லெப்ரஸே அப்படின்றது சரியான விடை. அந்த டெலாஸ்கோப்பை வந்து நமக்கு மாடிஃபை பண்ணவர் அல்லது டிசைன் பண்ணுறவர், எதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால் யூனிவர்ஸ், அண்டத்தை பற்றிய ஆராய்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணுறவர் அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னாக்கில் நமக்கு கலீலியோ கலீலி அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்து வச்சுக்காங்க. ஸோ அப்போ டெலாஸ்கோப்பெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, ஆல்ரெடி 2 கொள்கையும் நாம் பார்த்தாச்சு. அடுத்தது என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது எப்படி தோன்றி இருக்குது அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து எல்லாரும் அசைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படிப்பா தானாக இந்த உலகம் அப்படின்றது தோன்றி இருக்கும், இந்த உலகம் வந்து தோன்றுவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கொள்கை வந்து மக்கள் மத்தியில் பெரும்பாலும் பேசப்படுது. அதுக்காக நிறைய கொள்கைகள் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றம் பற்றி நிறைய கொள்கைகள் இருக்குது. பட் அனைவராலும், இந்த அனைவராலும் அப்படின்ற இடத்துல இந்தியா மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் வேர்ல்டு, உலகம் பூரா அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பிரபஞ்சம் அப்படின்றது இப்படி தான் தோன்றி இருக்கும் அப்படின்றதுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அக்செப்டட் ஒரே ஒரு தியரி தான். யார் அந்த அக்செப்டட் தியரி அப்படின்னு கேட்டால் நமக்கு பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்கிறோம். பெருவெடிப்பு கொள்கை அப்படின்ற பேரை வந்து கொடுக்குறோம். அந்த பெருவெடிப்பு கொள்கை அப்படின்ற டாப்பிக்கை வந்து நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு தொடர்புடைய இன்னொரு தகவலையும் நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். பாருங்கள், பில்டிங் பிளாக் ஆஃப் த யூனிவர்ஸ், இந்த அண்டத்தினுடைய கட்டுறுப்புகள் வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்றத ஒரு கேள்வியாக கேட்பாங்க. அண்டத்தினுடைய கட்டுறுப்புகள் அப்படின்றது மெயினாக யார் இருக்கணும்னா லூமினஸ் மேட்டர். அண்டத்தில் வந்து பிரபஞ்சத்தில் யார் முக்கியமான நபர்கள் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லிடணும்? லூமினஸ் மேட்டர். என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் ஒளிரும் பொருட்கள். இப்போ ஒளிரும் பொருட்கள் என்ற வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்ட உடனே அடுத்த நீங்கள் சொல்லிடலாம், யார் இருக்கிறதுல இந்த பிரபஞ்சத்தில் ஒளிரக்கூடிய பொருள், நல்லா பிரகாசமாக இருக்கிற, நல்ல நட்சத்திரம் மாதிரி மின்ற அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இல்லைனா சூரியன் போல் பிரகாசமாக இருக்கிற. நம்ம நார்மலாக பேசுகிறப்போ சொல்லுவோம் இல்லையா, என்னடா இன்றைக்கி நட்சத்திரம் மாதிரி மின்மினுத்துட்டே இருக்கிற, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் நல்ல நமக்கு மின்னும் பொருள் அல்லது லூமினஸ் மேட்டர், லூமினஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்றது யார் சொல்லணும்னு கேட்டால் ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் அப்படின்றது தான் சொல்லணும். இந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது அண்டத்தில் யூனிவர்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், பேரண்டத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த பேரண்டத்தில் 1, 2, 3 இப்படி நம்பர்ஸில் தான் இருக்கான்னாக்கில் இல்லை, நமக்கு எப்படி இருக்காங்க? பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ், நல்லா நிறைய எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள் தனிப்பட்ட முறையில் இருக்குது. 1, 2 தனித்தனியாக இருக்குது. நிறைய நட்சத்திரங்கள் கூட்டமாகவும் சேர்ந்துருக்காங்க. நிறைய நட்சத்திரங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு அப்பால் பட்டு நம்ம பார்க்கக்கூடிய நம்மளுடைய பார்வைக்கு அப்பால் பட்டு இருக்கிறதுனால அதனுடைய உருவளவு நமக்கு சின்னதாக தெரியுது. சிலது விசிபிளாக ஆகாமலும் இருக்குது. ஏன் விசிபிள் ஆகாமல் இருக்குது நட்சத்திரங்கள் அப்படின்னு கேட்டால் சூரியனுடைய வெளிச்சத்தினுடைய தாக்கத்தினால நமக்கு யார் விசிபிள் ஆகிறதில்ல, அந்த ஸ்டார்ஸ் அப்படின்றது விசிபிள் ஆகிறதில்ல. அதனால் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது யூனிவர்ஸினுடைய அடிப்படையாக யார் இருக்காங்க, கட்டமைப்பாக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் இந்த பாயிண்ட்டை நீங்கள் சொல்லிடணும். லூமினஸ் ஆப்ஜெக்ட் தான் இந்த உலகத்தினுடைய முக்கியமான பொருட்களாக இருக்குது. லூமினஸ் ஆப்ஜெக்ட், ஒளிரும் பொருட்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக சொல்லிடலாம். யார் சொல்லலாம்? நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ எத்தனை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் நமக்கு பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸில் இருக்காங்க அப்படின்ற தகவலை சொல்லிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்ஃபர்மேஷன், நாம் யாரை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டால் இங்கே எவ்வளோ பில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த யூனிவர்ஸில் இது வரைக்கும் நாம் வாழ்ந்துட்டுருக்கிறது 2022 வருஷம். இந்த 2022 வரைக்கும் எவ்வளவு சயின்டிஃபிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறப்ப, அறிவியல் பூர்வமாக நிறையா வளர்ந்த பிறகும் நம்மால் கண்டறியப்பட்டிருக்கிறது, இன்னும் காணாமல் நமக்கு தெரியாமல் எக்கச்சக்கமான ஸ்டார்ஸ்ன்னு இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச, நாம் கண்டறிந்த தொலைநோக்கியை பயன்படுத்தி, நேரடியாக யாரும் விசிட் பண்ண கிடையாது,
ஸோ தொலைநோக்கி வழியாக கண்டறிந்த நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை மட்டும் நமக்கு 93 பில்லியன் லைட் இயர்ஸுக்கு முன்னாடி யார் தோன்றியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது தோன்றி இருக்குது, இந்த உலகம் அப்படின்றது தோன்றி இருக்குன்றதை முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த லைட் இயர் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க. தமிழில் வந்து லைட் இயர்னா ஒளி ஆண்டு. ஒளி ஆண்டுன்றது ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னு கேட்டாக்கல, ஒரு வெற்றிடம் இருக்குது, ஒரு வேக்கம் இருக்குது. இந்த வேக்கத்தில் லைட்டுடைய வெலாசிட்டி ஆஃப் லைட் என்ன சொல்லுவோம், 3 × 10⁸ மீட்டர்/செகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒளியினுடைய திசை வேகம் எந்த இடத்துல, வெற்றி இடத்துல. அது எவ்வளோ தூரம் பயணிக்குது, 3 × 10⁸ மீட்டர்/செகண்ட். ஒரு செகண்டில் அவ்வளோ வேகமாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ இந்த வேகமாக ட்ராவல் பண்ணுற லைட்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ட்ராவல் பண்ணுது, ஒரு வருஷம் அப்படின்றது நமக்கு 365 நாட்கள் நம்ம பூமியில் இருக்கிறதுனால. ஸோ 3 × 10⁸ மீட்டர்/செகண்டு நீங்கள் யாரால் மல்டிப்ளை பண்ணணும், அந்த 1 இயர் 365 நாட்கள் இல்லைனா 366 நாட்களால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வந்துடும், இந்த வேல்யூ வந்துடும். என்ன வேல்யூ நமக்கு, லைட் இயரோட வேல்யூ வந்து 3.46 × 10⁻15 மீட்டர் அப்படின்றத சொல்லணும். நமக்கு ஏன் சார் நீங்கள் மீட்டரை கொடுத்துருக்கீங்க, சில புத்தகங்களில் கிலோமீட்டரும் கொடுப்பாங்க, ஓகேங்களா. நான் சொல்லியிருக்கிறது மீட்டர். ஏன் மீட்டர் அப்படின்னு கேட்டால், நமக்கு யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட், அளவீடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம எதை பற்றி பேசுவோம் அப்படின்னு கேட்டால் எஸ்ஐ சிஸ்டம்ன்றதை கொண்டு வராங்க. அதனால் நமக்கு நீளம், டிஸ்டன்ஸுக்கு உண்டான எஸ்ஐ யூனிட் யாரை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால் நம்ம மீட்டர் அப்படின்றத சொல்லுவோம். அதனால் இங்கே ஒளியாண்டினுடைய அளவு அப்படின்றத நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஒளியாண்டு போன பிறகு நிறைய இது வரைக்கும் நம்ம கண்ணுக்கே தெரியாத பகுதிகளெல்லாம் காணப்படுது. அந்த கண்ணுக்கு தெரியாத பகுதிகள் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும், நமக்கு நாமளே சொல்லுவோம் இல்லையா, டே டு டே லைஃப்பில் ஒரு பொருள் என் கண்ணுக்கே தெரியல, என் கண்ணுக்கு தெரியாத பொருளை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு கேட்டால் டார்க்காக இருக்குது, இருட்டாக காணப்படுது அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். அப்படின்னா எனக்கு இருட்டாக இருக்கக்கூடிய பகுதிக்கு என்ன சொல்லுவோம், டார்க் மேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, இருண்ட பொருட்கள் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி டார்க் எனர்ஜி, இருண்ட ஆற்றல் அப்படின்றதும் இருக்குது. இப்போ நமக்கெல்லாம் தேவையான எனர்ஜி லைட் எனர்ஜியா டார்க் எனர்ஜியா அப்படின்னா நமக்கு லைட் எனர்ஜி தான் தேவை. நமக்கு சூரியன் தான் நமக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான அவ்வளவு ஆற்றலையும் வழங்குவது. அதனால் சூரியன் வந்து நமக்கு லைட் எனர்ஜி தேவை. பட் இங்கே சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன், யூனிவர்ஸில் லைட் எனர்ஜி மட்டும் கிடையாது, யாரும் இருக்காங்க, நமக்கு டார்க் எனர்ஜியும் இருக்காங்க, இருண்ட ஆற்றல் அப்படின்றதும் காணப்படுது. இந்த இருண்ட ஆற்றல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், நாம் பூமியை மட்டுமே நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்காங்க. நாம் பேசுகிறது பூமியை விட்டு அப்பால் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த பூமியினுடைய வட மற்றும் தென் துருவங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். வட மற்றும் தென் துருவங்கள் யார் சொல்லுவோம், ஆர்டிக் மற்றும் அண்டார்டிக் பகுதிகள். இந்த ஆர்டிக் அண்டார்டிக் பகுதிகளில் நம்மளால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே போக முடியாது. ஏன் போக முடியாது, ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆகிருக்காங்க, பனி வந்து உறைந்திருக்கு. ஸோ அந்த பனி உறைந்த பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் யாராக தான் இருக்கும், இந்த டார்க் எனர்ஜி அப்படின்றது நம்ம பூமியிலேயே இருக்குது. நாம் பேசுகிறது யூனிவர்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது டார்க் எனர்ஜியும் இன்னும் இருக்குது. அதே போல் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சயின்டிஸ்ட்டுங்க இந்த டார்க் எனர்ஜி அப்படின்றது எக்ஸ்பேண்டிங் ஆகிட்டே இருக்குது. இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது, அண்டம் அப்படின்றது விரிவடைந்து கொண்டே செல்கின்றது. நாளுக்கு நாள் ரீசண்ட் சயின்டிஃபிக் ரிசர்ச் சர்வே நமக்கு என்ன சொல்லுதுன்னா, யூனிவர்ஸ் அப்படின்றது ஃபிக்ஸடு கிடையாது, அண்டம் அப்படின்றது நிலையாக இல்லை, என்ன ஆகிட்டுருக்கு, நமக்கு எக்ஸ்பேண்டிங் ஆகிட்டே இருக்குது, விரிவடைந்து கொண்டே செல்கின்றது அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், நம்ம இந்த பிரபஞ்சத்தினுடைய ஏஜ், வயது என்னவா இருக்கும். இப்போ நான் கேட்குறேன் இல்லையா, உன்னுடைய வயசு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறோம். நாம் இந்த பூமியில் எப்போ தோன்றியனமோ, எப்போ தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தமோ அதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உண்டானது நம்ம வயசு அப்படின்னு சொல்லிடுவோம். நம்மளுடைய ஏஜஸை எக்ஸாம்பிள், இப்போ நாம் ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன் 1950, 60 இந்த ஏஜில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன வாங்கிடுவோம், பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிடுவோம். அதில் டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிடலாம். இதே நீங்கள் போயிட்டு உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்டிங்க, தாத்தா பாட்டி உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு வருஷத்தை ரஃப் கால்குலேஷன் சொல்லுவாங்க. அது போன்ற நம்மளுடைய கால்குலேஷனுக்கே ரஃப் அப்படின்னும் பொழுது இந்த பிரபஞ்சத்துக்கு ஏஜை கால்குலேட் பண்ணுறதுன்றது ஒரு கொஷின் மார்க்கு தான். பட் அப்படி கொஷின் மார்க்காக இல்லாமல் நாம் என்ன சொல்கிறாங்கன்னாக்கல, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வகையில் கால்குலேட் பண்ணி இந்த ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிறாங்க.
இந்த பிரபஞ்சம் அப்படின்றது ஆரம்பத்தில் ஒன்றா இருந்தது. இந்த ஒன்றாக இருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னாக்கில் ஒரு மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன், இந்த பிரபஞ்சம் வந்து தொடக்கத்தில் வந்து ஒரு பெரிய வெடிப்பு அப்படின்றது ஏற்பட்டது. அந்த பெரிய வெடிப்பில் இருந்து யாரெல்லாம் தனித்தனியாக சிதறி போனாங்கன்னா, நாம் இன்றைக்கி வாழக்கூடிய கோள்களாக இருக்கக்கூடிய பூமி, அதே போல் நமக்கு புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன் அப்படின்ற மற்ற கோள்கள், மற்ற குறுங்கோள்கள், ட்ரஃப்ட் பிளானட், அதே மாதிரி ஆஸ்ட்ராய்ட்ஸு, நட்சத்திரங்கள், இது எல்லாமே தனித்தனியாக ஒரு காலத்தில் ஒன்றா இருந்து பிரிந்தவர்கள் தான் அப்படின்றதே தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த ஏஜை நம்ம கால்குலேட் பண்ணும் பொழுது இந்த பிக் பேங் தியரி அப்படின்றதே தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் சொல்லுவோம் பாருங்கள், ஒரு கிராமத்தில் என்ன இருந்தோம், ஒரு காலத்தில் எல்லாமே கூட்டு குடும்பமாக இருந்தோம். அந்த கூட்டு குடும்பமாக இருந்தவங்க ஒவ்வொரு ஆளாக தனித்தனியாக பிரிந்து வந்தாங்க. அதே போல் என்ன நடந்திருக்கு, நமக்கு யூனிவர்சல் அப்படின்றது நடந்திருக்கு. ஆரம்பத்தில் எல்லாம் ஒரே இடத்துல காணப்பட்டவங்க, ஒரு வெடிப்பு, ஒரு சின்ன சச்சரவு, நம்ம மனித கூட்டத்துக்குள்ளே எப்படி சண்டைகள் அப்படின்றது உருவாகுதோ அதே போல் யூனிவர்ஸில் சின்ன ஒரு எக்ஸ்ப்ளோஷன். நாம் சொல்கிறது சின்ன அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், பட் இட் இஸ் எ மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன். ஒரு பெரிய ஒரு வெடிப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அந்த வெடிப்பிலிருந்து உருவானவங்க தான் யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் இந்த பிரபஞ்சம் அப்படின்றத யூனிவர்சலாக அக்செப்ட் பண்ணக்கூடிய கொள்கை. ஸோ நமக்கு பிரபஞ்சத்தினுடைய தோற்றம் பற்றிய கொள்கை என்ன, இதுதான் கேள்வி கேட்க போகிறாங்க. கேள்வி கேட்டால் நம்ம ஆன்சர் என்ன சொல்லணும், பிக் பேங் தியரி, தமிழ் வந்து பெருவெடிப்பு கொள்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அடுத்து ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸ், உலகத்தினுடைய வயதை எதுலேருந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்னாக்கில் இந்த பிக் பேங் தியரியிலிருந்து தான் யாரை கால்குலேட் பண்ணுறோம், ஏஜ் ஆஃப் தி யூனிவர்ஸை வந்து கால்குலேட் பண்ணுறோம். இதை வந்து பார்த்துக்குவோம். அடுத்த இன்ஃபர்மேஷன் என்ன பேச போகிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பிக் பேங் தியரின்னா என்ன, பிக் பேங் தியரி அப்படின்றது எப்போ தோன்றி இருக்குது, இப்போ ஏஜ் சொன்னீங்க இல்லையா, அந்த ஏஜ் எத்தனை வயசாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் சில கேள்விகளாக கேட்பாங்க. இந்த பிக் பேங் தியரியை பற்றி பேசுகிறப்ப நான் உங்களுக்கு இப்படி புரிய வைக்கிறதுக்காக இப்படி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு இங்கு பென் இருக்குது, கீழே ஒரு டம்ளரில் என்ன எடுத்துக்கிறேன்னா வாட்டர், தண்ணி அப்படின்றத எடுத்துக்கிறேன். ஃபாலோ பண்ண முடியுதா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். பிக் பேங் தியரியை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நான் சொல்கிறது. ஒரு டம்ளரில் தண்ணியை எடுத்துக்கிறோம், தண்ணியில் என்கிட்ட இங்கு பென் இருக்குது. இங்க் பென்னுடைய ஒரே ஒரு ட்ராப்பு, மறந்துடக்கூடாது, ஒரே ஒரு ட்ராப், சிங்கிள் ட்ராப் அப்படியே போயிட்டு வாட்டரில் விழும் பொழுது அந்த இடத்துல டென்சிட்டி, அந்த தண்ணியில் படக்கூடிய ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு பார்த்தீங்கன்னா இங்குடைய டென்சிட்டி எப்படி இருக்கும், நல்லா அடர்த்தியாக இருக்கும். கொஞ்சம் காலம் ஆக ஆக ஆக, தட் மீன்ஸ் காலம் அப்படின்றது என்ன அர்த்தம், ஒரு 1 செகண்டு 2 செகண்டு 3 செகண்ட் அப்படியே மாற அந்த இங்குடைய கான்சன்ட்ரேஷன் அடர்த்தி என்ன ஆகிட்டே இருக்கும், அப்படியே தண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரிட் ஆகும். என்ன ஆகிட்டே இருக்கும், அந்த கான்சன்ட்ரேஷன் செறிவு அப்படின்றது இங்கோட செறிவு குறைந்து கொண்டே வரும். இதுதான் நமக்கு பிக் பேங் தியரி. இங்கே இங்கை எப்படி நம்ம ரிலேட் பண்ணமோ வாட்டர் கூட, அது மாதிரி நீங்கள் எதை ரிலேட் பண்ணிக்கணும், யூனிவர்ஸ் அப்படின்றத ரிலேட் பண்ணிக்கணும். இங்க் அப்படின்றது தான் நமக்கு யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது என்ன பண்ணியிருக்கு, ஒரு சிங்கிள் பாயிண்ட்டாக சின்ன ஒரு புள்ளியாக இருந்திருக்கு. இந்த புள்ளி என்ன பண்ணியிருக்கு, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றத நடந்திருக்கு. அந்த புள்ளியில் கான்சன்ட்ரேஷன் செறிவும் எப்படி இருந்திருக்கு, ரொம்ப டென்சராக இருந்திருக்கு. அந்த டென்சர் எப்படி இருக்காங்க, பயங்கர ஹாட், பயங்கர வெப்பமாக இருந்திருக்கு. அந்த வெப்பமான பகுதி இன்னும் வெரி வெல் நம்ம இப்படி கூட சொல்லலாம். என்ன சொல்லலாம், எங்கிட்ட நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கம்பியை எடுத்துக்கிறீங்க, கம்பியோ அல்லது ஒரு மெட்டல் பிளேட்டு, ஏதாவது ஒரு பிளேட்டை எடுத்துக்கிறீங்க. அந்த மெட்டல் பிளேட் என்ன பண்ண போகிறீங்க, இப்போ ஹீட் பண்ண போகிறீங்க. இப்போ கம்பியை நம்ம ஹீட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இந்த கம்பியை ஹீட் பண்ணும் பொழுது இந்த ஜோனில், அதாவது வெப்பப்படுத்தக்கூடிய இடத்துல வெப்பம் எப்படி இருக்கும், பயங்கர ஹாட்டாக இருக்கும். மற்ற இடத்துல எல்லாமே அப்படியே என்ன இருக்கும், வெப்பம் அந்த கம்பியினுடைய இன்னொரு கார்னருக்கு அப்படியே மெதுவாக கடத்திட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வெப்பப்படுத்துகிற இடத்துல டென்சிட்டி நமக்கு பயங்கர ஹாட்டாக இருக்கும். அது மற்ற இடத்துக்கு ஹீட்டினுடைய கான்சன்ட்ரேஷன் என்ன ஆகிட்டே இருக்கும், அப்படியே குறைஞ்சி கொண்டே வரும். இதுதான் நமக்கு பிக் பேங் தியரி சொல்லுது. ஆரம்பத்தில் ஒரு புள்ளியில் இருந்த இந்த யூனிவர்ஸு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அடுத்து இது சின்ன ஒரு எக்ஸ்ப்ளோஷன், ஒரு மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றத நடக்குது. இந்த மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றத நடந்ததுனால ஒரு இடத்துல சிதறி கிடந்த எல்லா பொருட்களும் மற்ற இடத்துக்கு அப்படியே விரிவடையுது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்கிறேன், புரிஞ்சிக்க முடியுதா பாருங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ கேரம் போர்டு ஆட போகிறீங்க. யார் ஆட போகிறீங்க, கேரம் போர்டு ஆட போகிறீங்க. கேரம் போர்டில் என்ன பண்ணியிருப்போம், ஒரு ரெட் காயினை மட்டும் சென்டர் வச்சுட்டு மற்ற காயின்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருப்போம், ஒயிட் அண்டு பிளாக் காயின்ஸை அப்படியே சுற்றியும் அடுக்கி வச்சுருப்போம். அதுதான் பிக் பேண்டோடைய ஒரு சென்டர் பாயிண்ட், அதுதான் சிங்கிள் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்காங்க. இப்போ யாரை வச்சு, டைகரை வச்சு நீங்கள் அப்படியே அடிக்கிறீங்கன்னு வச்சுக்காங்க. அந்த அழகாக அடுக்கப்பட்டிருந்த அந்த கேரம் போர்டுடைய காயின்ஸ் அப்படியே என்ன ஆகும், சிதறல் அடையும். அதுதான் பெருவெடிப்பு கொள்கை.
அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பெருவெடிப்பு கொள்கை அப்படின்றது எப்போ தோன்றி இருக்குது, வருஷம் ஏதாவது கால்குலேட் பண்ணலாமன்னா எஸ், வருஷத்தை வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டால் எபவுட் 13.7 பில்லியன் இயர்ஸ் எகோ இந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்றத நடந்திருக்கு. 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பெருவெடிப்பு அப்படின்றது நடந்திருக்காங்க. இந்த பெருவெடிப்பு கொள்கை அப்படின்றத நடக்கும் பொழுது இப்போ கேரம் போர்டு தான் அகைன் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கணும். கேரம் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடிக்கக்கூடிய டைகர் அந்த ஃபாஸ்ட்டில் அந்த காயின்ஸுடைய ஸ்கேட்டரிங் என்ன இருக்கும், அந்த காயின்ஸ் வந்து ஸ்கேட்டர் ஆகும், சிதறல் அடையும். எந்த ஒரே டைரக்ஷன்னாக்கல கிடையாது, எல்லா டைரக்ஷனுக்கும் போகும். நீங்கள் அடிக்கக்கூடிய டைரக்ஷனில் கூட காயின்ஸ் போயிட்டு ஒரு இடத்துல பட்டு ரிட்டன் கூட வரலாம். அது போன்று தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஒரு மையப்புள்ளியாக இருந்தது, இந்த மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன் நடந்ததுனால ஃபுல்லாக ஸ்கேட்டர் ஆகிருக்கு. ஸ்கேட்டர் ஆனது இந்த மையப்புள்ளியிலிருந்து எல்லா இடத்திலும் ஒரே ஈவனாக பாருங்கள், விண்மீன்களினுடைய திரள்களின் வடிவத்தில் அனைத்து திசைகளிலும் வெளியேற்றப்பட்டன. இந்த பிரபஞ்சத்திலிருந்து எல்லா பொருட்களும் கேலக்ஸி அப்படின்றதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் விண்மீன் திரள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திரள்களாக எல்லா இடத்துலும் ஒரே ஈவனாக நமக்கு ஸ்கேட்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நமக்கு பெருவெடிப்பு கொள்கை அப்படின்றத பற்றிய இன்ஃபர்மேஷன். உடனே அடுத்த கேள்வி கேட்கலாம், சார் இந்த பிக் பேங் தியரியை வந்து யார் ப்ரப்போஸ் பண்ணவங்க? இப்போ ஒரு நேரம் சொன்னீங்க இல்லையா, ஹீலியோசென்ட்ரிக் மாடல் சொன்னீங்க, ஜியோசென்ட்ரிக் மாடல் சொன்னீங்க, டெலாஸ்கோப்பை கண்டுபிடிச்சிட்டு சொன்னீங்க. இதை யார் சொன்னது? இதை பர்டிகுலர் பர்சன் யாரும் சொல்ல கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் இதை வந்து ஒரு அசம்ஷன் தான், இது ஒரு கற்பனையாக நாமளாக ஒரு கற்பனை மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். ஸோ கற்பனை மூலமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிறேன்னா ஒரே ஒரு பர்டிகுலர் பர்சனால் இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம். அதனால் பிக் பேங் தியரியை இவங்க தான் சொன்னாங்க அப்படின்றத நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. அடுத்த இன்ஃபர்மேஷன், ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு யார் யாரெல்லாம் உருவாயிருக்காங்க அப்படின்றத அப்படியே கோர்வையாக நீங்கள் கொண்டு வந்துடணும். கோர்வையாக கொண்டு வரும்பொழுது இப்போ நம்ம ஃபைனலாக எங்கே வந்திருக்கிறோம், பிக் பேங் அப்படின்றத நடந்துருச்சு. அங்கங்கே யார் யாராக செதறி போயிருக்காங்க, ஒன்றா இருந்த குடும்பம் தனித்தனியாக குடும்பங்களாக செதறி இருக்காங்க. அப்போ அந்த தனித்தனியான குடும்பங்கள் மேலே இருக்கக்கூடிய யூனிவர்ஸில் யாரால் மேட் ஆஃப் ஆகிருப்பாங்க? இப்போ ஒரு நட்சத்திரம் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது, ஒரு பிளானட் இருக்காங்க, நிறைய கேலக்சிஸ் இருக்குது. இங்கேருந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே போனோம்னா நமக்கு வாயுக்களே இல்லை. அங்கேயும் ஏதாவது உயிரினங்கள் இருக்குமா, ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த ஆல் ஓவர் த யூனிவர்ஸ், இந்த அண்டம் அல்லது இந்த பிரபஞ்சம் அப்படின்றது யாரால் உருவாக்கப்பட்டிருக்குனாக்கா வாயுக்களால் உருவாக்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது மேட் ஆஃப் நமக்கு கேஸஸ். அந்த கேஸஸ்னும் பொழுது நமக்கு நம்பர் ஆஃப் கேஸஸ் இருக்காங்க, நிறைய கேஸஸ் இருக்குது. அதில் மிக முக்கியமான கேஸஸ்னால் ரெண்டு வாயுக்கள் தான். ஒன்று ஹைட்ரஜன், ரெண்டாவது வந்து ஹீலியம். இந்த உலகம் அப்படின்றது, இந்த பிரபஞ்சம் அப்படின்றது நமக்கு ஹைட்ரஜன் அப்படின்ற வாயுவாலும் ஹீலியம் அப்படின்ற வாயுவாலும் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது எப்போ இருந்து நமக்கு கன்க்ளூஷன் கொண்டு வராங்க, பிக் பேங் தியரியோடைய கன்க்ளூஷன் சொல்ல வராங்க. இப்போ சூரியன் இருக்கா கேள்வி கேட்டாக்கில் சொல்லணும் நீங்கள் ஆன்சர். அதில் என்னப்பா வாயுக்கள் இருக்குன்னா அதே ஹைட்ரஜன் ஹீலியம். வேறு ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கா, ஆமாம் அதுதான் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம். ஸோ சூரியன் இன்னொன்று வேறு எதுவும் நினச்சிக்கூடாது. சூரியன் அப்படின்றது, சன் அப்படின்றது ஆல்சோ ஒன் ஆஃப் தி ஸ்டார். சூரியன்ன்றதும் ஒரு வகையான நட்சத்திரம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்லே பார்த்துருக்குறோம் என்னது, யாரெல்லாம் லூமினஸ் ஆப்ஜெக்ட் ஒளிரும் பொருட்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். அதனால் சன் அப்படின்றதும் ஒரு வகையான நட்சத்திரங்கள் தான். உடனே நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது, சன் என்ன சார் அவ்வளோ பெருசாக இருக்குது, மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் சின்னதாக இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. என் அருகில் ஒருத்தர் வராரு, என் பக்கத்திலே ஒரு பர்சன் இருக்கிறார், இன்னொரு பர்சன் ஒரு 4 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறார். நல்லா பார்த்துக்கோங்க. என் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார், இன்னொருத்தர் எங்கே இருக்கிறார், 4 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிறார். நான் இங்கேருந்து பார்க்குறேன், யார் எனக்கு பக்கத்தில், எனக்கு பெரிதாக உருவளவில் யார் எனக்கு பெருசாக தெரிவாங்க, பக்கத்தில் இருக்கிறவரா 4 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கிறவரா? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு யார் அருகில் இருக்கிறாரோ அவர் உருவளவில் பெரியதாக தெரிவார், யார் நமக்கு தொலைவில் இருக்கிறாரோ அவர் உருவத்தில் சின்னதாக தெரிவார். ஸோ இதிலிருந்து கன்க்ளூஷன் கொண்டு வராங்க என்ன அப்படின்னா, இந்த பிக் பேங் தியரியிலுடைய கேஸஸில் உருவாகக்கூடிய லூமினஸ் ஆப்ஜெக்ட் ஒளிரும் பொருட்கள் எல்லாமே வாயுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் சூரியன் அப்படின்றது நமக்கு அருகில் காணப்படுறதுனால அதில் யார் இருக்காங்கனாக்கல பெருசாக மேசிவாக பிக் சைஸாக நமக்கு தெரிகிறாங்க. மற்ற ஸ்டார்ஸ் வந்து குறைவாக சின்னதாக உருவளவில் சின்னதாக தெரிகிறாங்க, ஏன்னா தொலைவில் இருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனோட இந்த பர்டிகுலர் செஷனை வந்து நாம் வைண்ட் அப் பண்ணுவோம். இதனுடைய தொடர்ச்சியை வந்து நம்ம அடுத்த வகுப்பில் வந்து பேசுவோம். தேங்க்யூ.